தாங்கள் கைப்பற்றிய இடத்திற்கு ஆளுநராக மாலிக் என்பவர் நிர்வாக பொறுப்பில் இருந்தார். அவரின் கீழ் நாட்டின் நிர்வாகம் சரியாக நடக்காததால் மதமாற்றம் செய்யப்பட்ட ஹரிஹரனும் புக்கரும் ஆட்சி பொறுப்பை ஏற்க அனுப்பி வைக்கப்பட்டனர். தங்கள் நிலப்பகுதியை வந்தடைந்த போது மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடும் மனநிலையில் இருப்பதை அறிந்தனர். மாதவ வித்திராயணர் என்ற முனிவர்கள் ஆலோசனைப்படி அவ்விருவரும் மறுபடியும் இந்த மதத்திற்கு திரும்பினர். தூங்கபத்திர நதிக்கரையில் ஒரு நகரை நிர்மாணத்து விஜயநகர அரசை 1336 தொடங்கினர் என்று ராபர்ட் சீவல் என்ற வரலாறு ஆசிரியர் தனது மறைந்து போன அரசு என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். நன்றி. IPL வீரர்கள் விடுவிப்பு. 2024ஆம் ஆண்டு IPL தொடருக்கான வீரர்கள் எல்லாம் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஏலத்திற்கு முன்பாக அணிகள் தங்களின் வீரர்கள் பரிமாறிக்கொள்ளலாம். வீரர்கள் தங்கள் அணிகளில் இருந்து விடுவிக்கலாம். இந்த நிலையில் அணி தக்க வைத்து விடுவித்து வீரர்கள் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி பென் ஸ்டோக்ஸ், பென் பிரிட்டோரியஸ், மகத் வர்மா, சேனாபதி, கைட், ஆகாஷ் சிங், சிண்டல மகளா ஆகிய 8 வீரர்கள் சென்னை அணியில் விடுவித்து உள்ளது. இதனால் கேப்டன் தோனி IPL தொடரில் விளையாடுவது உறுதியாக உள்ளது. நன்றி. சீசரோ பெட்ரிக் என்ற பயணி இத்தாலி வெனிஸ் நகரை சேர்ந்தவர். 1563 முதல் 1581 வரை இந்தியாவில் பயணம் செய்தவர். அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் வாழ்ந்த மக்களின் சமூக பொருளாதார பயன்பாடு வாழ்க்கையை பற்றி குறிப்புகள் எழுதியவர். இவர் 1567 இருந்து 2 ஆண்டு காலம் தக்கான பகுதியில் இருந்தார். போருக்கு பின் இவர் ஹம்பி சென்றபோது அங்கே இருந்த வீடுகளில் மனிதர்கள் அற்று காட்டு விலங்குகள் வசித்ததாக குறிப்பிடுகிறார். நன்றி. தேவையில்லை விசா அறிவித்தது மலேசியா. தென்கிழக்கு ஆசியா நாடுகளில் ஒன்றான மலேசியா முக்கிய சுற்றுலா தலமாக உள்ளது. இங்கு இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாட்டினர் அடிக்கடி சுற்றுலா செல்வது வழக்கம். சுற்றுலா வருவரின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் இந்த நாட்டு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த வகையில் இந்தியாவில் இருந்து தங்கள் நாட்டிற்கு வருவதற்கு விசா தேவையில்லை என மலேசியா அறிவித்துள்ளது. வருகிற டிசம்பர் 1 முதல் 30ஆம் தேதி வரை இந்தியாவை சேர்ந்தவர்கள் மலேசியாவில் விசா என்று இனி 7 நிமிட இடைவெளி. மெட்ரோ. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் அதிகாரத்து வரும் மெட்ரோ ரயில் பயணிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அவர்களின் காத்திருப்பு நேரத்தை குறைப்பதற்காகவும் 2 வழித்தடங்களிலும் நெரிசல் மிகு நேரங்கள் இல்லாத மற்ற நேரங்களில் 9 நிமிட இடைவெளியில் இயக்கப்பட்டு வரும் மெட்ரோ ரயில் சேவைகள் 7 நிமிட இடைவெளியில் இயக்கப்படும் என்றும் மெட்ரோ ரயில் பயணிகள் இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டது. இதன் அடிப்படையில் நேற்று முதல் ஒவ்வொரு 7 நிமிட இடைவெளிக்கும் ரயிலை இயக்கும் நடைமுறை அமலுக்கு வந்தது. நன்றி. உயர்ந்து வரும் ஏரிகளின் நீர்மட்டம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடந்த சில வாரங்களாக அவ்வப்போது கனமழை பெய்து வருவதால் பல்வேறு ஏரிகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. தமிழக பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 1022 ஏரிகளில் 167 ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. அதுபோன்றது 76% 99% நீரை எட்டியுள்ளது. ஏரிகளின் எண்ணிக்கை 195 ஏரிகளாக உள்ளது. நன்றி. இந்தோனேஷியாவின் கப்புவாஸ் ஆறு இந்தோனேஷியாவின் மிக நீளமான ஆறாகும். இது 1143 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. போர்னியோ தீவில் அமைந்துள்ள இது இந்தோனேஷிய மாகாணமான மேற்கு களிமந்தான் வழியாக பாய்கிறது. இந்த பகுதியில் விவசாயம், மீன்பிடிப்புக்கு இந்த நதி இன்றியமையாத
ஆகும் கபுவாஸ் ஆறு தென் சீன கடலில் கலப்பதற்கு முன்பு மலைகள், சதுப்பு நிலங்கள், தாழ்நில காட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு நிலப்பரப்புகள் வழியாக மேற்கு நோக்கி பாய்கிறது. பல துணை ஆறுகளை உற்பத்தியாகிறது.